இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பர் ரெமெடி. இது சளி இருமல் எது இருந்தாலும் ஒரு நாளில் சரியாயிடும். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இது செய்கிறதுக்கு 5 பொருள் தேவை. மிளகு, சுக்கு, சித்திரத்தை, பனங்கல்கண்டு, தேங்காய். இது 5 வச்சு செய்யலாம் சூப்பராக. ஃபஸ்ட்டு அந்த சித்திரத்தையும் சுக்கும் போட்டு இடிச்சுக்கிறணும். இது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும் சித்திரத்தை. அதை இடித்து எடுத்து வச்சுக்கிறணும். அடுத்து மிளகை போட்டு மிளகையும் 1 2 இடித்து எடுத்து வச்சு இதை இப்படி 1 2 இடித்தாவே போதும். ஏன்னா இதை நம்ம மிக்சியில் போட்டு இன்னொரு அரைப்போம். அதுக்கப்புறம் ஒரு தேங்காய் எடுத்து அதை உடச்சி அதை சில்ல எடுத்துக்கணும். அப்புறம் நம்ம இடித்து வச்ச அந்த பொருள்லாம் சேர்த்து தண்ணி ஊற்றி அரைச்சிடணும். அரைச்சதுக்கப்புறம் அதிலிருந்து ஒரு பால் எடுக்கணும். இதில் ஃபஸ்ட்டு பால், 2வது பால் 2 பாலும் எடுத்துக்கிறணும். நம்ம எடுத்த பாலை கொஞ்சம் நேரம் அடுப்பில் வச்சோன்னா ஒரு கொதி வந்துடும். அந்த கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம பனங்கல்கண்டை போட்டு அதை வடிகட்டி குடித்தா சளி பறந்து போயிடும். இதோட டேஸ்ட்டு பருத்தி பால் மாதிரி இருக்கும். ஸோ என்ஜாய் பண்ணுங்கள்.